ஐயப்பரை வந்து இன்னும் ஒரு பெண் வந்து காதலிச்சுட்டு தான் இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மகிஷிய வந்து ஐயப்பர் வந்து வதம் செய்தபோது அதுலேருந்து வெளியே வந்த லலிதாங்கிற பொண்ணு வந்து ஐயப்பர்ட்ட வந்து ஒரு வரம் கேட்குறாங்க. எனக்கு வந்து நீங்கள் வந்து சாப விமோச்சனம் கொடுத்ததுனால நான் உங்களையே திருமணம் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஐயப்பர் சொல்கிறாரு, நீ திருமணம் பண்ணக்கூடாது, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லாமல் எனக்கு வந்து வருடா வருடம் கன்னி மாலை வந்து என்னைக்கு வந்து வராமல் இருக்குது, எந்த வருடம் வராமல் இருக்குதோ அன்றைக்கி வந்து நான் உன்னை வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன். என்னோடய ஆலயத்து பக்கத்துலேயே உனக்கும் ஒரு ஆலயம் வந்து கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஐயப்பர். அது பக்கத்துலேயே இருக்கக்கூடியது தான் மஞ்ச மாதா கோயில், மாளிகைப்புறத்து மஞ்சம்மன். இன்னும் வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.